வணக்கம் நண்பா. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு வந்திருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஏர்டெல் நம்பருக்கு காலர் டியூன், அதாவது ஹெல்லோட்யூன் எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அது ஃபஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்த லிங்க் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா ப்ளே ஸ்டோரில் விங்க் மியூசிக் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ண உடனே உங்களுக்கு அந்த ஆப் ஷோ ஆகும். சப்போஸ் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்கள், இல்லைனா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். ஆப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் ஓப்பன் ஆகும் ஸ்டார்டிங்கு. அது எல்லாத்துக்கும் அலோவ் கொடுத்துருங்க. அலோவ் கொடுத்ததுக்கப்புறம் இதில் லாங்குவேஜ் கேட்கும். லாங்குவேஜ் கொடுத்துட்டு உங்களுக்கு எந்த நம்பருக்கு வந்து ஹெல்லோட்யூன் செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே காட்டும். ஆல்ரெடி உங்கள் ஏர்டெல் நம்பர் அதிலேயே ஆல்ரெடி ஷோ ஆகும். சப்போஸ் அந்த நம்பரை சேஞ்ச் பண்ணணுன்னா நீங்கள் இதில் சேஞ்ச் கொடுத்து பண்ணிக்கலாம். இல்லைனா இதே சேம் நம்பர் அப்படின்னா நீங்கள் டன் கொடுத்துடலாம். டன் கொடுத்ததுக்கப்புறம் அது லோட் ஆகும். லோட் ஆகிட்டு அதிலே பாப்பப் வரும். இது வந்து புது அப்டேட் தான் இந்த ஆப்பில். நல்லா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பாப்பப் வந்துடும். ஏர்டெல் ஹெல்லோட்யூன்னா நீங்கள் அதில் செட் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாகவே அப்படின்னு சொல்லிட்டு அதில் காட்டும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இது கண்டினியூ கேட்கும். ஹெல்லோட்யூன் கொடுத்தீங்கன்னா கண்டினியூ கொடுக்கும். இதில் நான் ஆல்ரெடியாக வச்சுருந்த ஒரு இன்ஆக்டிவ் ஹெல்லோட்யூன் காட்டுது, முன்பே வா சாங் வந்து. சப்போஸ் இப்போ நீங்கள் புதுசாக வேறு ஏதாவது சாங் தேடணும் அப்படின்னா இங்கே மேலே சர்ச் பட்டன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி தேடிக்கலாம். இல்லை நம்ம லேட்டஸ்ட் சாங்ஸு, பாப்புலர் சாங்ஸ் இதெல்லாம் வந்து ஆல்ரெடி இதில் ஷோ ஆகும். இப்போ இந்த சாங் இருக்குது, மாங்கல்யம் பாட்டு. இது நான் கிட்ட கிளிக் பண்ணி உள்ளே போகிறேன். உள்ளே போனதுக்கப்புறம் அதில் ப்ரிவியூலாம் நம்ம பார்த்துக்கலாம். எந்தெந்த நமக்கு இதுலேருந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அதில் பார்த்துக்கலாம். நம்ம இப்போ இதை கிளிக் பண்ணுறேன். இருந்து லாஸ்ட் சூஸ் பண்ணிட்டு இது ஆக்டிவேட் ஃபார் ஃப்ரீன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவேட்டிங் ஹெல்லோட்யூன் வரும். இதில் வந்து ஹெல்லோட்யூன் செட்டு 10 மினிட்ஸ்னு வந்துடும். இது உடனே க்ளோஸ் கொடுத்துருங்க. க்ளோஸ் கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு இந்த ஸ்டேட்டஸ் வந்து ரிஃப்ரெஷ் ஆகும். ஒரு 10 மினிட்ஸ் டைம் எடுக்கும். சரிங்களா? அதுக்குள்ளே பேக் போயிடலாம். பேக் போய்ட்டு சப்போஸ் நம்ம இப்போ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உள்ளே போனோம். சப்போஸ் வேறு சைட்னா உங்களுக்கு இந்த சைடில் 3 டாட்ஸ் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் ஹெல்லோட்யூன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணி நம்ம போய்க்கலாம். உள்ளே போனோம்னா நமக்கு வந்துருச்சு, எஸ்எம்எஸும் வந்துருச்சு நமக்கு கன்ஃபர்மேஷனுக்காக. இந்த சாங் இருக்குல்ல, இப்போ நம்ம காலர்ஸ் எல்லாமே நமக்கு இதை நம்ம லிசன் பண்ணி கேட்பாங்க. சப்போஸ் இதில் நம்ம இங்கே பாப்புலர் சாங்ஸ் இதில் நம்ம செலக்ட் பண்ணி உள்ளே போகணும். சப்போஸ் வேறு ஏதாவது சாங் வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இதில் சர்ச் பண்ணிக்கலாம். நான் அந்த பழைய சாங் என்னோடய சாங்கை வைக்கிறேன். இது இருக்குது சாங்கு. சர்ச் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக கீழே ஷோ ஆகும் சஜஷனில். அதை கிளிக் பண்ணி பாருங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம அதே ஏற்ற மாதிரி நமக்கு எந்த ஸ்டார்டிங்லேருந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். அதை நீங்கள் வச்சு ப்ரிவியூ பார்த்துக்கலாம். எனக்கு இந்த ஸ்டார்டிங் கரோக்கே ரொம்ப பிடிக்கும். அதனால் ஸ்டார்டிங் வந்து செட் பண்ணுறேன். இது செட் பண்ணிட்டு ஆக்டிவேட் ஃப்ரீ அது இருக்குது, மறுபடியும் அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் அதே மாதிரி வருது, 10 மினிட்ஸில் உங்களுக்கு செட் ஆகிடும்னு சொல்லிட்டு உடனே இதை க்ளோஸ் கொடுத்துருங்க. க்ளோஸ் கொடுத்துட்டு ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கு இது கிளிக் பண்ணிவிட்டு இது இருக்குது ஸ்டேட்டஸு, இது ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் இது ஓப்பன் பண்ணுங்கள். செட் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு இன்றைக்கி செட் பண்ணியிருக்கோம். இது வந்து 9th ஜூலை வரைக்கும் இருக்குது. 30 டேஸ்க்கு ஒரு வாட்டி நீங்கள் மறுபடியும் இதில் போய்ட்டு எக்ஸ்டெண்ட் வேலிடிட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். கன்ஃபர்மேஷனுக்கு வந்துருச்சு. அது கொடுத்திங்கன்னா உங்களுக்கு உடனே அது ஆக்டிவேட் ஆகிடும். இப்போதுலேருந்தே வந்து நம்ம காலர்ஸ் யாராவது நமக்கு கால் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த பாட்டு தான் கேட்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.